Hi guys, welcome to Johnny the Angler. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் வீடியோ தான். ஸோ இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிற பைட் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பிளாஸ்டிக் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பிராண்ட் பார்த்தீங்கன்னா LuckyJohnோடது சூப்பர் ஃப்ளோட்டிங் மாடல் இது. தென் இது பார்த்தீங்கன்னா 3.5 inches 4 pieces வரும். இது ஒயிட் கலர். இது நம்ம எங்கே வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ராயபுரமில் இருக்க ஆங்கிலர் ஃபிஷிங் டேக்கிள் ஷாப்பில் தான் வாங்கியிருக்கோம். 211 rupees இது. ஆக்சுவலாக 4 pieces வரும் இதில். இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு ரிக் பண்ணி இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஜிகேடோட தான் நம்ம வந்து இதை அட்டாச் பண்ணியிருக்கோம். பட் நம்ம இந்த ஜிகேட் யூஸ் பண்ண போகிறதில்ல. 14 grams யூஸ் பண்ணுவோம். இது வந்து 10 grams ஜிகேட் இது. ஸோ நம்ம யூஸ் பண்ண போகிற ஜிகேட் பார்த்திங்கன்னா 14 grams யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஜிகேட் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ண போகிறேன் இப்போ 14 grams ஃபிஷ்ஷிங்க்கு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஃபிஷ்ஷிங் பண்ணி பார்க்கலாம். இப்போ என்னென்ன நம்மளுக்கு கேட்ச் ஆகிருக்கு ஃபிஷ்ஷர்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு ஃபிஷ்ஷிங் வீடியோ பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு. இது வந்து கேப்பர்லானோட பிராண்டோட ஜிகேட் அது. இன்றைக்கி நம்ம போயிருக்க ஸ்பாட் பார்த்திங்கன்னா நம்ம 800 கிட்டே போயிருக்கோம். ஓகே, இதுதான் அந்த சாஃப்ட் பிளாஸ்டிக் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரியல் ஃபிஷ் ஆக்ஷன் இருக்குதுன்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. ஸோ வந்து தண்ணியில் ரியல் ஃபிஷ் ஆக்ஷன் இருக்கும், நல்லாவே இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இதுதான் ஒயிட் கலர் பாருங்கள். 14 grams நம்ம இதில் ஜிகேட் ஆட் பண்ணியிருக்கோம். தென் லீடர் பார்த்தீங்கன்னா மோனோஃபிலமெண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். 80 lbs உள்ள மோனோஃபிலமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம் லீடர். ராட் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சல் ஃப்ளூயிட் யூஸ் பண்ணியிருக்கேன். 8 feet மிச்சல் ஃப்ளூயிட் ராட். தென் வந்து ரீல் பார்த்தீங்கன்னா கேப்பர்லானோட ஒரு 5000 சீரீஸ் ராட் இது. 5000 சீரீஸ் ரீல் இது. அவர் தான் நம்ம ஃப்ரெண்டு ஆக்சுவலாக அசோக் சொல்லிவிட்டு அவரும் நானும் தான் போயிருந்தோம் இப்போ ஃபிஷ்ஷிங்க்கு. அங்கே அவர் அந்த பக்கம் கேஷ் பண்ணுறாரு, நான் இந்த பக்கம் கேஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக நல்ல ஸ்பாட் இது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கோம் இந்த ஸ்பாட்டுக்கு பிடிக்கிறதுக்கு. வந்தோடனே நல்லா இருந்தது. 2-3 பைட்ஸ் வந்தது நடுவில். பட் எல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் 2-3 பைட்டுமே. ரொம்ப நேரம் கேஷ் பண்ணிகிட்டு இருந்தோம் ஸ்பாட்டில். எதுவுமே இல்லை. போய் ஒரு 1 hour 1.5 hour கிட்டே நம்மளுக்கு ஃபஸ்ட் கேஸ்ட்டு எதுவுமே மாட்டலை. கேஷில் எதுவுமே. ஆக்சுவலாக அசோக் பார்த்திங்கன்னா பக்கத்தில் அவருக்கு வந்து திடீர்னு ஒரு நல்ல ஒரு ஜிடி கேட்ச் ஆச்சு. எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் ஆகலை. அதில் நீங்கள் பார்க்கலாம் நிறையா பிளாஸ்டிக்ஸ். அது பார்த்திங்கன்னா சாஃப்ட் பிளாஸ்டிக்கில் வரும்போது ஜிகெட்டில் மாட்டி வருது. இந்த மாதிரி நிறையா பிளாஸ்டிக்ஸ் வந்து தண்ணியில் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீஸில் வந்து கடல்லையும் பீச்லையும் நீங்கள் எங்கே போனாலுமே முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்கே கையில் எடுத்துகிட்டு வந்து டஸ்ட்பின்லேயே எங்கேயா போட பாருங்கள். ஏன்னா நீங்கள் இதுலேயே பார்க்கலாம் உள்ளே எவ்வளோ பிளாஸ்டிக் நம்மளுக்கு இதில் மாட்டுதுன்னு சொல்லி வீடியோஸ்லேயே. அதனால் வந்து இந்த பிளாஸ்டிக்னால ரொம்ப கடலில் வந்து ரொம்ப இதாகும், அஃபெக்ட் ஆகும். அது ஒரு சின்ன ஒரு இதாக நீங்கள் வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் டைம்லேருந்து பீச் போனீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட்பினில் எல்லாத்தையும் போட்டிங்கன்னா ப்ராப்பராக கரெக்டாக இருக்கும். இதை பார்க்கலாம் பாங்க. இந்த வாட்டியும் ஒரு டஸ்ட்டு இது பிளாஸ்டிக்ஸு ரெகுலராக இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ் எனக்கு ஒரு கேஸ்டப்பையும் மாட்டிகிட்டே இருந்தது. சின்ன சின்ன பீசஸ் பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட் அந்த மாதிரிலாம் நிறையா மாட்டுச்சு. இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் யூஸ் பண்ணுறேன் நான். ஒயிட் யூஸ் பண்ணி பார்த்தேன், ரிசல்ட் இல்லை. ஸோ க்ரீன் யூஸ் பண்ணுறேன். க்ரீன் ஆக்சுவலாக இது நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரிவ்யூ ஒயிட்டு தான் காமிச்சிருந்தேன். பட் இது வந்து நான் டெஸ்டிங்காக சும்மா போட்டேன் தண்ணியில் எப்படி இருக்குது பார்க்கலான்னு. பட் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த LuckyJohnோட பிராண்ட் கிடையாது. இது வந்து ஜீமேனோடது. இது வந்து நான் வாட்டரில் ஆக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டு பார்க்குறதுக்காக டெஸ்ட் பண்ணது. ஸோ இதை வந்து நீங்கள் கணக்கில் எடுக்க வேணாம். அந்த லூர் தான் வந்து நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். பட் அந்த ஒயிட் கலர் நீங்கள் இப்போ நான் ஃபஸ்ட்டு காமிச்ச LuckyJohn பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் உள்ள லூர் அது. ஆல்ரெடி அதில் நாங்கள் 2-3 கேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் நான் வந்து மோஸ்ட்டாக எங்கே போனாலுமே ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட் பிளாஸ்டிக் லூர் பார்த்திங்கன்னா அது ஒன்று தான். நல்ல ஒரு ஆக்ஷன் இருந்தது இந்த லூர். பட் அந்த அளவுக்கு LuckyJohn அளவுக்கு எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை இந்த லூரில். அசோக்கும் அந்த சைடு பிடிச்சிட்டாரு. ஒரு சின்ன ஜிடி அவருக்கு ஒன்று நல்ல சைஸில் டீசன்ட் சைஸில் மாட்டிச்சு. நம்மளுக்கு இது வரைக்கும் கேஷ் பண்ணி ஒன்றுமே இல்லை. ஆஃப்டர் நியூ இயர் இதான் நாங்கள் ஃபஸ்ட் ட்ரிப் போயிருக்கோம். இது வந்து 5th அன்னைக்கு எடுத்தது. பட் நான் வீடியோ போட லேட் ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறோம் அதை.
ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபிஷர்மேன்லாம் கேட்கும்போது நிறையா ஷீலா மீன் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் அதை டார்கெட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இன்னொரு பிளாஸ்டிக் பார்த்துருப்பீங்க கேஸ்டிங் அப்போ. இந்த மாதிரி நிறையா பிளாஸ்டிக்ஸ் வந்து நிறையா வருது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதே பிளேஸ்க்கு நம்ம அடுத்த ட்ரிப் வந்து பேரக்கூடா பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நான் கூடிய சீக்கிரம் போடுறேன் உங்களுக்கு. பேரக்கூடா பிடிச்சி அதுக்கான கொஞ்சம் லூஸும் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இப்போ அது ட்ரிப்புக்கு போகிறதா பிளான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நான் முடிஞ்ச அளவுக்கு பேரக்கூடா வீடியோ போடுறேன். இதே டைமில் பார்த்தீங்கன்னா அவருக்கு திருப்பி அசோக் ஒரு மீன் மாட்டிச்சு, ஒன்று ஒரு ஜிடி. அதனால் கேம் நம்ம அங்கே பாஸ் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ வந்து இப்போ மாட்டின ஃபிஷ்ஷை வந்து நான் ஹூக் ஆன் பண்ணது வந்து ஒரு வீடியோ கிடைக்கல, நீங்கள் பார்க்கலாம். இப்போது திடீர்னு ஒரு கேட்ச் நம்மளுக்கு, ஒரு ரிப்பன் ஃபிஷ். இது வாழை மீன் பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது பாருங்கள், நல்லா ஷைனியாக இருந்தது. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் கேட்ச்சு, ரிப்பன் ஃபிஷ். தான் ஃபஸ்ட் டைம் நான் பிடிக்கிறேன். ஒரு மிரர் மாதிரி இருந்தது, மிரர் ஃபிஷ் இது. ஆக்சுவலாக மிரர் மாதிரி நல்லா ரிஃப்ளெக்டிவாக இருந்தது, ஆனால் நல்லா ஆக்டிவாக இருந்தது. ரொம்ப ஷார்ப்பான டீத், நீங்களே பார்த்துருப்பீங்க வாழை மீன்லாம். ஸோ வந்து நம்ம அவ்வளோ சாதாரணமாக அது நீங்கள் கிட்ட கையை வைக்க முடியாது. பைட் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ஜூர் ஆகிடும். ரொம்ப ஆக்டிவான ஃபிஷ் இது. அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் கிவ் அப்பே அவ்வளோ பாருங்கள், எவ்வளோ ரொம்ப நேரம் ஆனாலும் ரொம்ப ஆக்டிவாக இருந்தது. என்னோடய ஃபஸ்ட் கேட்ச் இது. ஆக்சுவலாக ரிப்பன் ஃபிஷ்ஷில் இதான் நான் ஃபஸ்ட் டைம் பிடிச்சிருக்கேன். இது நீங்களே பார்க்கலாம், வாய்க்கிட்ட கை எடுத்துன்னு போனே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அது ஆக்ஷன் பண்ணுதுன்ட்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். அதனால தான் நான் கிரிப்பர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்களே பார்க்கலாம் அது எவ்வளோ இதாக இருக்குன்னு. இந்த இன்னொரு ஆங்கிள்லேருந்து பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது பாருங்கள் அந்த ஃபிஷ்ஷு. ரொம்ப ஆக்டிவான ஃபிஷ் ஆக்சுவலாக இது. ரொம்ப ஷார்ப்பான டீத். உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறப்பாங்க அதோட டீத் வந்து எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரொம்ப பெருசு சொல்ல முடியாது, ஒரு டீசெண்டான சைஸ் தான் இது. பட் நல்லா லூர் வந்து சாஃப்ட் பிளாஸ்டிக் நல்லா ஒரு ஒர்க் ஆகுது, LuckyJohnோடது. இந்த இதில் பாருங்கள், நீங்கள் டீத் பார்க்கலாம் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் கையை கொடுத்தீங்கன்னா பெரிய இன்ஜூர் தான் உங்கள் கைக்கு. நல்ல ஆக்டிவ் ஃபிஷ். ஆக்சுவலாக நாங்கள் பிடிச்சி ரொம்ப நேரமே இப்போவுமே கொஞ்சம் அது அடங்கலை, ரொம்ப ஆக்டிவாக இருந்தது. தேங்க்யூ கேஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் நாங்கள் போடுறோம்.